அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கடலை மாவு வச்சு ஒரு வடை பண்ண போகிறோம். வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 கப் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், காயத்தூள், சோடா மாவு ரெண்டும் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். உப்புத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுட்டு எல்லா தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா வடையும் சுட்டுடலாம். 2 கப் கடலை மாவுக்கு 30 வடை வந்தது. இதுன்னு மழை பெய்துட்டு இருக்கும்போது இந்த வடை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வடை பண்ணும்போது நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கனால எண்ணெய் அதிகமாக பிடிக்காது. உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி சுக்குமல்லி காஃபி, கருப்பட்டி காஃபி போட்டுட்டு வடை வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.